வெல்கம் டு எம்எஸ் கிச்சன் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிங் முறுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதே கப் அளவுக்கு தான் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா மாவு எடுக்க போகிறேன். ஸோ அரிசி மாவு 1 கப்பு. ஸோ நீங்கள் எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 2 கப் எடுத்திங்கன்னா 2 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 1 கப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ 1 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துருக்கேன். அடுத்தது பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அளவுக்கு நீங்கள் வந்து என்ன சேர்த்துக்கோங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க அந்த எண்ணெயை. அப்போ தான் வந்து அந்த முறுக்கு வந்து உடையாமல் வரும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டி விடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் நிப்பாட்டிட்டு அந்த மாவை எடுத்து கீழே வச்சு கூட நீங்கள் நல்லா கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உடையுது, ரவுண்டு உங்களுக்கு வரல, உடையுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு திருப்பி நல்லா வந்து நீங்கள் பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடையாமல் அந்த ரவுண்ட் ஷேப் வரும். நான் வந்து மெலிசாக தான் தீத்தி நான் ரவுண்டு இது பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து மொத்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக கூட நீங்கள் உருட்டிக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் ரவுண்ட் பண்ணி. அதுக்கு முன்னாடி நான் இப்போ போட்ட அந்த ரவுண்ட் பண்ணலே அந்த முறுக்கை மட்டும் நான் வந்து உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து காமிச்சிட்றேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம முறுக்கை ரவுண்ட்லாம் ஷேப் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம இப்போ போட்டுடலாம். ரொம்ப சூப்பரான நம்ம வீட்லேயே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ பச்சரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா நிறைய ஐட்டம் வந்து நம்ம செய்யலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே இதை ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே கண்டிப்பாக வந்து ஈஸியாக வரும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 8:30க்கெலாம் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ 8:30க்கு என்னுடைய வீடியோ வந்துடும். நீங்கள் மறக்காமல் என்னோடய வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்றேன். பசங்களுக்கு ஈவினிங் டைம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். தீபாவளி பலகாரமும் நம்ம வந்து இப்போ இது மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து என்னோடய வீடியோ வந்து காலையில் 8:30 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ எல்லாருமே வந்து இதை வந்து ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து சிம்பிளாக வந்து நான் வந்து டிஷ்லாம் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு தெரிவிங்க. இப்போ வந்து எல்லா முறுக்கையும் நான் இது மாதிரி போட்டாச்சு. ஸோ எண்ணெயிலேருந்து அந்த கொதி அடங்கின வரையிலும் நீங்கள் வச்சுருங்க.
இல்லைனா கொஞ்சம் சவுக்குன்னு ஆகிடும். அதனால் ஃபுல்லாக கொதியெலாம் அடங்கினதுக்கப்புறம் அந்த பபுள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அந்த ரிங் முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல். தேங்க்யூ.